ஓகே, இந்த சாங் பேர் என்ன? பாட்டு கச்சேரி. பாட்டு கச்சேரி. ஓகே, பாடு. பாட்டு கச்சேரி, இங்கே பாட்டு கச்சேரி, கேட்க வாருங்க, ஜோராய் கேட்க வாருங்க, கேட்க வாருங்க, ஜோராய் கேட்க வாருங்க. கவன் பாடுகிறான், சும்மா வெல்த்த கத்துகிறான், கவன் பாடுகிறான், சும்மா வெல்த்த கத்துகிறான். தஹர தப்பாவில் தாத்தா தாளம் அடிக்கிறார், தஹர தப்பாவில் தாத்தா தாளம் அடிக்கிறார். That's it? I forgot the next part. Okay, you want to go there and show your cape? Where? Go there and show your cape To who? to the video. Do some action with the cape. I don't know. Like show back. அங்கேருந்து அதுலேருந்து குதி அங்கேருந்து. Show back. அது வந்து குதிச்சு வந்து அப்படின்னு இல்லை, அப்படி அகலமாக கை வச்சுக்கோ. அந்த இதை பேட்மேன் வை. Yeah, do some action. Quick. Quick, come. Good.